காப்பி குரூப்ல போட்டிருக்கோம். அதனால நீங்க அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்றதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். பிரணதிய கையில வச்சிருக்கீங்கன்னா நீங்க வாசிக்க ஆரம்பிக்கலாம். பிரபு லைவ் வந்துருச்சுங்களா? வந்துருச்சுமா. லைவ்னு வந்துருச்சுப்பா. லைவ் மேல கோடு வருது இப்போ. லைவ் மேல ஒரு கோடு பிளாக் பாக்ஸ் வருது காட்டுது. ஓகே மாதாஜி. ஓகே, எனக்கு எனக்கு இங்க தெரியல. நம்ம பாப்போம். பிரணதி வாசிக்கிட்டமா மாதாஜி? வாசிங்கோ பிரபு, வாசிங்கோ ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தீயகம் ஸ்ரீகுர ஸ்ரீபுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாத்வதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி விஷபானு சுதாதேவி பிரணமாமி ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பதருபச்ச கிருபா சிந்துப்ய ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः. गुरुवे चंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचलं पंकुं लंघयते कृं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानंद माधवं श्री चैतन्यम ईश्वरम. नमः पंकज नाभाय नमः पंकज मलिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांग्रये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदी भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तदो जयम् उदीरयेत्. श्रृणदाम स्वागत कृष्णा पुण्यश्रवण कीर्तनः हर्तंत सोहै अभद्राणि विदुनोदि सुहृद सदाम नष्ट प्रायेषु भद्रेषु नित्यं भागवते सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी पंचतत्त्वमगं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இப்போ ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஞான யோகம். ஓகே. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சண்முகம் பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் ஏதாவது பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்ததுன்னா நீங்க அவங்கள மியூட் பண்ணிடுங்க. விஷ்ணு பிரபு கூட பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? ஓகே. ஸோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது சொல்லுங்க. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு கர்மயோகம். கர்மயோகம். எத்தனை ஸ்லோகங்கள் பார்த்தோம்ல? 43 ஸ்லோகங்கள் பார்த்தோம். ஓகே. முதல் அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம். ஓகே. நம்ம பிரபுபாதர் என்ன தலைப்பு கொடுத்திருக்காரு? குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அதுல எத்தனை ஸ்லோகங்கள் பார்த்தோம்? 46. நம்மளோட புத்தகப்படி போலாம். 46. தனசேகரன் பிரபு இருக்கீங்களா? தனசேகரன் பிரபு?
ஓகே. நேத்து ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா? அவர் வந்துட்டாருன்னா சொல்லுங்க. கடைசியில முடியறதுக்கு முன்னாடி அதை ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே. 2வது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? கீதையின் சாங்க சாரம். யோகம். சாங்கிய மாதாஜி யோகம், வணக்கம் கீதையின் மாதாஜி. உட்பொருட்சுரக்கம். சாங்கிய யோகம், கீதையின் உட்பொருட்சுரக்கம். எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு அதுல? 72ங்க. 72 ஸ்லோகங்கள். தேங்க்யூ 72. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நேத்து நம்ம 43 ஸ்லோகங்கள் பார்த்தோம் 3வது இதுல. இன்னைக்கு 4வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் ஞான யோகம். யோகம்னா என்னது? நம்ம 2 தடவை கிளாஸ்ல பார்த்துட்டோம். யோகம் அப்படின்னா என்னது? கடவுளுக்கும் பக்தருக்கும் உள்ள ரிலேஷன். எந்த ஒரு செயல் பக்தனையும் பகவானையும் இணைக்கின்றதோ அது நம்ம யோகம்னு பார்த்தோம். ஸோ கர்ம யோகம்னா நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு கர்மம்னாலே செயல். ஸோ எந்த ஒரு செயலும் பகவானோட இணைக்குதுன்னா அதுதான் வந்து கர்ம யோகம். அல்லது எந்த செயல் நம்ம பகவானோட இணைக்குதோ அதுக்கு பேரு கர்ம யோகம். அதே போல ஞான யோகம் பௌதீகமா நமக்கு நிறைய, நான் மேபி டபுள் டாக்டரேட்டா இருக்கலாம், ஆனா அதெல்லாம் எந்த ஒரு உபயோகமும் கிடையாது. மரணத்தின் தருவாயில என் கூட என்னோட படிப்போ என்னோட மத்த விஷயங்கள் எதுவுமே வரப்போறது கிடையாது. நம்ம இந்த ஆன்மீகத்துல என்ன நம்ம சேர்த்து வச்சிருக்கோமோ, என்ன ஒரு ஞானம் இருக்கோ அதுதான் நம்ம கூட வரப்போகுது இல்லையா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்ட் ஆஃப் லிவிங் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு வந்து ஆர்ட் ஆஃப் டையிங் பத்தி சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படி நாம மரணத்தை சந்திக்கணும். மரணம்னாலே நமக்கு ரொம்ப பயமா இருக்கும் இல்லையா? ஆனா அந்த மரணத்தை எப்படி சந்திக்கணும் அப்படின்றத சொல்லி தந்திருக்காரு. அதுதான் வந்து உண்மையான கலை கூட இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஞானம் என்னை அந்த ஆன்மீகத்தில் பகவானோட இணைக்கின்றதோ அந்த ஞானம் பேரு ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அல்லது இந்த ஆத்மாவையும் அதனுடைய தன்மையும் பற்றி புரிந்து கொள்வது, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, பரமாத்மாவை பத்தி தெரிந்து கொள்வது விஞ்ஞான யோகம்னு பாக்குறோம். இந்த ஞான யோகம் இந்த ஆத்மா எதற்காக இங்க இருக்கு, என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்குது. அதனால இத ஞான யோகம் அப்படின்றத பாக்குறோம். ஓகே. இன்னைக்கு நம்ம அந்த கதையை பார்த்தோம் இல்லையா? 2 பேர் வந்து ஆம், அந்த அந்த ரிஷி வந்து ரொம்ப, ஏன்னா இந்திரன் அப்படின்றது வந்து ஒரு பதவி. அந்த பதவிக்கு வந்து இப்ப எப்படி வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அதுல வந்து ஹெட் மிஸ்ட்ரஸ்னா அது ஒரு பொசிஷன். அதுல வந்து யாரெல்லாம் குவாலிஃபைடா இருக்காங்களோ அவங்க அந்த பதவிக்கு வர முடியும். பிரம்மதேவர்ன்றதும் வந்து ஒரு பதவி தான். இதுக்கு நம்ம இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி நான் நினைச்சுட்டு இருப்பேன், ஓகே இதெல்லாம் வந்து ஒரு ஆஹ், ஆஹ், சிவா விஷ்ணு இவங்க எல்லாம் வந்து கடவுள் அப்படின்னுட்டு. ஆனா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஐ மீன் அந்த இந்திரன் பிரம்மதேவர்லாம் ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்னு அப்படி அல்ல. இது நிறைய அண்டங்கள் இருக்கு. நம்ம இன்னும் வரப்போற கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பொசிஷன். இப்ப ஆஹ், யாரோருங்க வந்து ஆஹ், நல்ல உண்மையான நேர்மையாக அவங்க வாழ்றாங்களோ அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு தகுதி வரும்போது அந்தந்த பொசிஷனுக்கு அவங்க வருவாங்க. அதே போலதான் இங்க அந்த ரிஷி பார்த்தோம் இல்லையா? அந்த ரிஷி வந்து ரொம்ப உயர்ந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறதுனால ரொம்ப தப்பம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பிரம்மதேவரே அந்த ரிஷி கிட்ட வந்து கேட்பாரா எப்படி வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுன்னு. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலை. அப்ப இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. நம்ம ஏன்னா யாரு ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பொசிஷன் கிடைக்கும். அப்ப என்னோட சேருக்கு வந்து இது வந்துடும் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவரோட அப்சரசுகளை அமுச்சு வைக்கிறார். அவங்க போய் இவரோட மனசை கலைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்போ அந்த ரிஷி கோவப்பட்டு அவங்களுக்கு சாபம் கொடுக்க, அதனால அவங்க என்னவாயிடுறாங்க, வில்வ மரங்களாக மாறிடுறாங்கன்னு பாக்குறோம். அது போலதான் கோதாவரி நதிக்கரையில அதே மாதிரி கிருஷ்ண கதையிலயும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆஹ் நம்மளுடைய குபேரருடைய பிள்ளைகள் 2 பேருமே வந்து ஆஹ் மணிக்ரீவன் நலகிரீவன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து ஆஹ் அர்ஜுன மரங்களாக ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த முற்றத்துல வந்து இருக்காங்கன்னு பார்த்தோம். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா தாமோதராஷ்டகம் அந்த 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 லீலையெல்லாம் தாமோதர லீலையெல்லாம் பாக்குறோம். 2 மரத்துக்கு நடுவுல அவர் அந்த உரலை எடுத்துன்னு போறார். அவருடைய அவருடைய ஸ்பரிசம் திருப்பாதங்கள் பட்ட உடனே அவங்க 2 பேருக்கும் வந்து முக்தி கிடைக்கிறதுலாம் பாக்குறோம். அவங்க ஏன் அந்த மாதிரி சாபம் பெற்றார்கள் அப்படின்னாக்கா, நாரத ரிஷி போயின்னு இருக்கும்போது அவங்க அவங்களோட தன்னுடைய நிலையை மறந்து ஆடைகள் இல்லாம மது அறிந்து கொண்டு அவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய மகிழ்ச்சியில இருக்காங்க. அவங்க கூட மற்ற பெண்களோட சேர்ந்து பெண்கள் எல்லாம் ஓடி மறையறாங்க. ஆனா இவங்க 2 பேரும் ஒரு கர்வத்துல, கந்தர்வர்கள் அவங்க மனிதர்களை விட உயர்ந்தவங்க கந்தர்வர்கள். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாரத ரிஷி போறாரு. அப்ப கூட அவங்க வந்து தன்னுடைய நிலை, யாரெல்லாம் ஆடைகள் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு சாபம் வந்து பாத்தீங்கன்னா மரங்களாக அடுத்த பிறவில அவங்களுக்கு வந்து சாபம் கிடைக்குது. அந்த இதுக்காக நான் சொல்றேன். சோ
அப்படிப்பட்டவங்களுக்கு யாரு 4வது அத்தியாயத்தை படிக்கிறாங்களோ அவங்களுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே மரமாக இருந்தவங்க கூட முக்தி அடைந்து அடுத்த பிறவில மனிதனாக வந்து பக்தி தொண்டு செய்து பகவானை அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து இதோட 4வது அத்தியாயம் படிக்கிறதோட பலன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்மளுடைய அந்த முதல்நிலை வகுப்புக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும், 4வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னையோட கிளாஸ் நம்ம போகலாம். பிரணத்தி வந்து பிரபுஜி வாசிச்சிட்டாங்க, நன்றி. ஸோ நேத்து நம்ம பார்த்தது வந்து கர்மயோகம், செயல்களை செய்யணுமா அல்லது செயலற்ற தன்மையில இருக்கணுமான்னு கேட்கிறார். அப்ப அவரே சொல்றார், நிஷ்காம கர்மயோகம், பலன்களை எதிர்பார்க்காமல், எதிர்பார்க்காம பலன்களை எதிர்பார்க்காம செயல்களை செய்யணும்னு சொல்றீங்க. அதை விட ஞானம் சிறந்தது அப்படின்னா எதுக்காக பலவந்தமாக போர் புரிய சொல்றீங்க? நேத்து 3 விதமான மக்களை பார்த்தோம் இல்லையா? 3 விதமான விஷயங்கள், மனிதர்களை எப்படி வகைப்படுத்தலாம்னு பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா நேத்தியோட கிளாஸ்ல? ஹரே கிருஷ்ணா. என்னென்ன விதமாக மக்களை வகைப்படுத்தலாம் நம்ம பார்த்தோம். எக்ஸாம்பிள் கிரக நேத்தி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா, கேக்குதா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. மாதாஜி, இந்த இது புகை சூழ்ந்திருக்கிறது கண்ணாடி